Hello students, this is Iqbal. 11th standard physics la example problem பார்த்துட்டு example 1.15. Obtain expression for the time period t of simple pendulum. The time period t depends on mass of the bob, length L of the pendulum and acceleration due to gravity at the place where the pendulum is suspended. Okay. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு எக்ஸ்ப்ரெஷன் வந்து நம்ம ரிலேஷன் வந்து நம்ம மேக் பண்ண போகிறோம். அது எப்படின்னா ஒரு பெண்டுலத்தை பற்றி இங்கே இருக்குது. ஒரு பெண்டுலம் தெரியும் உங்களுக்கு, ஒரு த்ரெட்டில் இல்லைனா ஒரு இது எப்படி கட்டி தொங்க விட்டுருக்காங்க. ஓகேவா? சரி. ஸோ அந்த டைம் பீரியட் இருக்குல்ல, இது இப்படி போயிட்டு இப்படி வரணும்ல, அந்த டைம் பீரியட் வந்து எப்படி இருக்கான், டி இஸ் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் வச்சுக்கோமே. ஓகேயா? டிபெண்ட்ஸ் ஆன் தான், இங்கே வந்து டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டிபெண்ட்ஸ் ஆன் எம் மாஸ் ஆஃப் த பாப், அது வந்து எம்னு எடுத்துக்கலாம். சரியா? அதுக்கு என்ன எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்ம் வரும்னு தெரியாது, அப்போ ஏன்னு வச்சுக்கிறேன். அப்புறம் லென்த்து எல், அதை வந்து நான் பின்னு வச்சுக்கிறேன். அப்புறம் ஆக்சலரேஷன் டியூ டு கிராவிட்டி, அதை ஜின்னு வச்சுக்கிறேன். சரியா? ஓகே. அப்போது டி ஈக்குவல் டு என்ன கிடைக்கும் அப்படின்னா கே இன்ட்டு எம் பவர் ஏ எல் பவர் பி g power c. ஸோ இதுதான் நம்மளுக்கு ஈக்குவேஷன் 1. இங்கே k வந்து 2πன்னு அவங்க கொடுத்துட்டாங்க. சரியா? ஓகே. இப்போ பாருங்கள், இதுக்கு நம்ம டைமென்ஷனல் ஃபார்முலா எல்லாத்துக்கும் அப்ளை பண்ண போகிறோம். k வந்து டைமென்ஷன்லெஸ், அதனால அதை விட்டுருங்க. சரியா? அப்போ t அப்படின்றது வந்து வெறும் டைம் தான். ஓகேவா? பாக்கி m இதுக்கு கிடையாது, அதனால் 0ன்னு போட்டுக்கிறேன். எல்லும் இதுக்கு கிடையாது, அப்போ 0. t மட்டும்தான், பவர் 1. சரியா? ஓகே. கே விட்டுருங்க, தேவையில்லை. மாஸ்னா எம்மு தான், இங்கே எம்முக்கு பவர் ஏ இருக்குது. லென்த்துனா எல்லு தான், அப்போது எல்லுக்கு பவர் பி இருக்குது. சரியா? தனித்தனியாக போடுவோம். கிராவிட்டிங்கிறது ஆக்சலரேஷன் கிராவிட்டி ரெண்டுக்குமே ஒன்று தான் நம்மளுக்கு தெரியும். அப்போ அதுக்கு என்ன வரும் அப்படின்னா எல்டி பவர் -2 வரும். எல்டி பவர் -2 பவர் சி. ஸோ கவனிச்சிட்டே வாங்க. இங்கே எம் பவர் ஏ, இங்கே ஒரு எல் இருக்குது, இங்கே ஒரு எல் இருக்குது. இங்கே எல்லுக்கு பவர் பி, இங்கே என்ன இருக்குது, சி இருக்கா, எல்லுக்கு பவர் சி. அப்போ எல்லை காமனாக எடுத்துட்டோம்னா பி இங்கே சி, அப்போ ரெண்டையும் ப்ளஸ் பண்ணணும், பவர் ரெண்டும் ப்ளஸ் ஆயிரும். அவ்வளோதான். டி பார்த்தீங்கன்னா இங்கே -2 × சி -2c. இப்போது அந்த பவரை ரெண்டு பக்கமும் ஈக்குவேட் பண்ணுவோம். எம்முக்கு இங்கே பவர் ஏ, இங்கே என்ன இருக்குது, 0. அப்போது ஏ ஈக்குவல் டு 0. இங்கே எல்லுக்கு பவர் வந்து பி ப்ளஸ் சி இருக்குது, இங்கே 0. இங்கே டீக்கு பவர் -2c இருக்குது, இங்கே 1 இருக்குது. அப்போ -2c இஸ் ஈக்குவல் டு 1. அப்போ நம்ம இதுலேருந்து சி கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக. சி ஈக்குவல் டு என்ன வரும், 1/-2. இந்த மைனஸை காமனாக போட்டுக்கலாங்க. சரியா? ஸோ அப்போ இதை வச்சு பி கண்டுபிடிச்சிடலாம் பாருங்கள். பி சிக்கு பதிலாக -1/2 ஈக்குவல் டு 0. அப்போது ப்ளஸ் பி ஈக்குவல் டு +1/2. அந்த 1/2 அந்த -1/2 செட் பண்ணால் +1/2 ஆகிடும். இது வரைக்கும் ஓகேவா? ஸோ ஈக்குவேஷன் 1ல் போய் போடுங்க, அவ்வளோதான், ஆன்சர் வந்துருச்சு. அப்போ டி இஸ் ஈக்குவல் டு கே வந்து ஆல்ரெடி அவங்களே கொடுத்துட்டாங்க எவ்வளோனா, சரி கே வச்சுக்கோம் இப்போதைக்கு. சரியா? எம் பவர் ஏ, ஏ வந்து எவ்வளோ, 0. ஏ வந்து 0 தான் கண்டுபிடிச்சிருக்கோம். எல் பவர் பி, பி வந்து 1/2. அப்புறம் ஜி பவர் சி, சி வந்து -1/2. அப்போது டி ஈக்குவல் டு கே எனிதிங் பவர் 0 வந்து 1. இந்த எல் பவர் 1/2 இங்கே இருக்கட்டும். இந்த ஜி பவர் -1/2 இருக்கா, அதை கீழே கொண்டு போயிடலாம். கீழே கொண்டு போனால் +1/2 ஆகிடும். சரியா? அவ்வளோதான். அப்போது டி ஈக்குவல் டு 1 × கே, கே ரெண்டுக்குமே பவர் 1/2 காமனாக இருக்கா, எல்/ஜி பவர் 1/2 காமனாக போட்டுருங்க. அவ்வளோதான். கேயோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க, 2π கொடுத்துருக்காங்களா. பவர் 1/2 என்ன அர்த்தம்னா √² அப்படின்னு அர்த்தம், L/G. தட்ஸ் ஆல்.